ஒரு நிமிஷம். இப்போ உங்க ஃப்ரிட்ஜ திறந்து பாருங்க. சில காய்கறிகள் கெட்டு போயிருக்கும், சில ஃபுட் ஐட்டம்ஸ் மறந்து போயிருக்கும். இதுதான் உங்க பணம் தினமும் சின்ன சின்ன அளவுல வீணாகிற காரணம். நானும் இதே தான் பண்ணுவேன். லாஸ்ட் வீக் பாதி வெஜிடபிள்ஸை தூக்கி போட்டேன். எக்ஸ்பயர் ஆகல, ஆனா மறந்துட்டேன். அப்பதான் புரிஞ்சது, கம்மியா வாங்கணும் இல்ல, ஸ்மார்ட் ஆர்கனைஸ் பண்ணானுங்க. முதல் ரூல், டர்ட்டி ஃப்ரிட்ஜ்ல ஆர்கனைஸ் பண்ணாதீங்க. சிறிது பேக்கிங் சோடா பிளஸ் தண்ணீர் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜை கிளீன் பண்ணுங்க. அதுக்கு பிறகுதான் மேஜிக் ஆரம்பம். உங்க ஃப்ரிட்ஜ்ல ஆல்ரெடி ஒரு சிஸ்டம் இருக்கு தெரியுமா? டாப் ஷெல்ஃப் ரெடி ஃபுட், மிடில் மில்க் அண்ட் டேரி, பாட்டம் ரா ஐட்டம்ஸ். இத மிக்ஸ் பண்ணினாதான் ஃபுட் சீக்கிரம் கெட்டு போகும். கொத்தமல்லி கீரை வாங்கினா நெக்ஸ்ட் டே சாகி ஆகிடுதா? சிம்பிள் ட்ரிக், டிஷ்யூல ரேப் பண்ணி வைங்க. மாய்ஸ்சர் அப்சார்ப் ஆகி நாள்கள் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இந்த மிஸ்டேக் ஆல்மோஸ்ட் எல்லாரும் பண்றாங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் சேர்த்து வைக்காதீங்க. சில ஃப்ரூட்ஸ் கேஸ் ரிலீஸ் பண்ணும், அது வெஜிஸை சீக்கிரம் ஸ்பாயில் பண்ணும். நீங்க பார்க்க முடியலனா நீங்க யூஸ் பண்ணவே மாட்டீங்க. டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸஸ் யூஸ் பண்ணுங்க, லேபிள்ஸ் போடுங்க. இந்த ஒரு ஹேபிட்வே ஃபுட் வேஸ்ட்டை குறைக்கும். லெஃப்ட் ஓவர்ஸ் தான் அதிகம் வேஸ்ட் ஆகுறது. அதனால என்ன பண்ணணும்? ஆல்வேஸ் ஃப்ரண்ட்ல வைங்க. கோல்டன் ரூல், ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட். ஃப்ரிட்ஜ்ல பேட் ஸ்மெல் வருதா? சின்ன பவுல்ல பேக்கிங் சோடா வைங்க, அது ஸ்மெல்ல அப்சார்ப் பண்ணிடும். ஒரு கிளீன் ஆர்கனைஸ் ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ணும்போது வரும் அந்த ஃபீலிங். நோ வேஸ்ட், நோ ஸ்ட்ரெஸ், ஜஸ்ட் ஹாப்பி லைஃப். இந்த ஹேக்ஸ் ட்ரை பண்ணி உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்னு கமெண்ட் பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் ஃபாலோ ஃபார் மோர் ஹோம் ஹேக்ஸ்.